ஹலோ கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆஃபீஸில் நிறையா ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம் சொல்லியிருப்போம். கம்ப்யூட்டர், லேப்டாப், சிசிடிவி, பிரிண்டர்ஸ். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இது எல்லாமே கேஷ் கொடுத்து தான் வாங்கணுமா, இல்லை இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஆமாங்க, நம்ம ஆஃபீஸில் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பஜாஜ் கார்டு கஸ்டமராக இருந்தாலோ அல்லது ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கனாலோ இஎம்ஐ மூலமாக எடுத்துக்கலாம். சப்போஸ் பஜாஜில் நான் இது வரைக்கும் எதுவும் எடுக்கலைனாலும் நியூ கஸ்டமராக இருந்தாலும் சிபில் ஸ்கோர் செட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், என்னடா எங்களை கடங்காரன் ஆக்குறீங்களான்னு. இல்லைங்க, நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நம்மளோட வருமானத்தை கூட்டிட்டு தாராளமாக இஎம்ஐ ஆப்ஷன் போடலாம். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.